பாஸ் கலெக்ஷன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? எஸ், நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ என்னென்னா, நம்ம ஃப்ரிட்ஜை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறது அண்ட் அதை எப்படி க்ளீன் பண்ணி நம்ம ரெகுலராக எப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறது அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த பிளேட் மாதிரி அப்புறம் அந்த காய்கறி வைக்கிற டப் அது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு சின்ன கிளாத்தில் நீங்கள் கொலின் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கொலின் அப்புறம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கிளாத்தை வச்சு நீங்கள் ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா உங்களோட கையை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த வெஜிடபிள் டப் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வந்து தனியாக வெளியே எடுத்துட்டீங்கல்ல, வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் அதில் வந்து நிறைய கர்வ்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால் எல்லா சைடும் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. அதே மாதிரி அந்த பிளேட்டு ஃப்ரிட்ஜோட பிளேட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா எல்லா சைடும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம வந்து எல்லாத்தையும் ஈஸியாக தொடச்சிட்டோம். அண்ட் எங்கெங்கே எதை வைக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் அழகாக ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜோட ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஃப்ரிட்ஜோட ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து தனித்தனியாக ஒரு வெஜிடபிள்ஸையும் தனித்தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. அண்ட் இது ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே கவரோடு வைக்கக்கூடாது. ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் அது ஸ்மெல் வந்து வெளியே வராது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் முடிஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கு இல்லையா. ஸோ அவ்வளோதான், உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எதாவது வைக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல அதை வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான், இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் தேங்க்யூ, பாய்.